Hi friends and families, welcome to Mathusini information channel. Mathusini information channel இன்னைக்கு நம்ம ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போறோம். அது என்ன unboxing அப்படினா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் மீஷோல ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட unboxing தான். இப்போ நான் அதை ஓபன் பண்ணிட்டேன். நீங்க இத நான் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி என்ன ப்ராடக்ட் கெஸ் பண்ணிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. லைட் தான் நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது எதுக்கு வாங்குனேன் அப்படினா கிராஃப்ட் பண்றதுக்கு யூஸ் பண்றதுக்கு தான் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளா நான் இது வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். மீஷோல நான் இது 124 ரூபீஸ்க்கு ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இதுல ரெண்டு லைட் நமக்கு கொடுப்பாங்க. இப்போ நமக்கு இந்த லைட்லாம் கரெக்ட்டா வர்க் ஆகுதா அப்படிங்கறத நான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். லைட் ரொம்பவே லெந்த் ஜாஸ்தியா சூப்பரா இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோல பார்த்தாலே தெரியும் அது எவ்வளவு லெந்தா இருக்குன்னு. அப்புறம் நான் ஸ்விட்ச் கொடுத்திருந்தாங்க. அதை ஆன் பண்ணா நான் எனக்கு எரியல. உடனே அதுக்கு அப்புறம் அதுல பேப்பர் இருக்குறது அப்புறம் தான் நான் கவனிச்சேன். அதுக்கு அப்புறம் பேப்பர் ரிமூவ் பண்ண உடனே சூப்பரா எரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கோல்டன் கலர்ல இது எரிஞ்சிச்சு. அதே மாதிரி அடுத்த லைட்டும் நமக்கு ஒழுங்கா எரியுதா அப்படிங்கறத பார்க்கறதுக்காண்டி நான் ஓபன் பண்ணேன். இந்த ப்ராடக்ட்டை நீங்க ஆன்லைன் பேமெண்ட் மூலமா பண்ணீங்க அப்படினா ரொம்பவே ரேட் கம்மியா வரும். நான் கேஷ் ஆன் டெலிவரி தான் பண்ணிருந்தேன். அதனால எனக்கு கொஞ்சம் ரேட் கூட. ரெண்டு லைட்டுமே சூப்பரா வர்க் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படினா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் தரேன். பார்த்து வாங்கிக்கோங்க. ப்ராடக்ட் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்கி பாருங்க. சூப்பரா இருக்கு. Thank you so much. Bye.